எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களை வெல்கம் டு ஹரிடாஸ் அண்ட் டெக் சேனல். இன்றைக்கி 90s டைஸ் அன்பாக்சிங் சீரிஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பார்ட் 7 வீடியோ பார்க்க போகிறோம். 1 to 6 ஆல்ரெடி நம்ம போட்டாச்சு. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணிங்க. நம்ம ஃபேஸ்புக் இன்ஸ்டாலையும் இருக்கும், அதையும் நம்ம பார்த்துங்க, செக் பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் டெக் வீடியோஸும் ரெகுலராக வந்துகிட்டு இருக்குது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. ஓகே, இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Ben10 புக்கு தான் பார்க்க போகிறோம். Ben10 புக்கு பொறுத்த வரைக்கும் இது எப்படி கொடுத்தாங்கன்னா மில்க் பிஸ்கெட் ஃப்ரீயாக கொடுத்தது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் எக்கச்சக்கமான கிஃப்ட்ஸ் கொடுத்தாங்க. அதை தான் ஓகே, அது ரெகுலராக நம்ம போட்டுருக்கோம். மறக்காமல் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக நிச்சயமாக நமக்கு தெரியும். ஓகே, இது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பசில், கிராஸ்வேர்ட்ஸு, இது நிறைய இருக்குது. இதில் முன்னாடி ஹிண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி ஒன்றா நம்ம பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆம்னிட்ரிக்ஸ் ட்ராப் பண்ணுற மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸுக்குள்ளே கரெக்டாக நம்ம பண்ணணும். நான் இது எப்போ வாங்கின புக்குன்னு தெரியல, ஒரு 10-15 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் டைமில் பண்ணதுன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வரைஞ்சது நான் பாருங்கள் எவ்வளோ கேவலமாக வரைஞ்சிருக்கேன்ட்டு. ஓகே, இது ஃபஸ்ட்டு மெத்தடு. ரெண்டாவது மெத்தட் நம்ம என்ன பார்ப்போம், இல்லை இந்த 5 ஏலியனோட நேமை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அதில் கிராஸ் பண்ணுற மாதிரி பண்ணணும். ஓகே, இதில் நிறைய இருக்குது. ஹீட் பிளாஸ்ட் இருக்குது, 4 ஆர்ம்ஸ் இருக்குது, கிரே மேட்டர் இருக்குது. அது இல்லாமல் கண்ணா ஒன்று இருக்குது, ஒரு ஏலியன், அது ஒன்று இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்னங்கிறது கண்டுபிடிக்க தான் இந்த செக்மெண்ட்டோட இது. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் லெட்டர். நம்ம இப்போலாம் குரூப் எக்ஸாமுக்குலாம் நம்ம எழுதுகிறோம், அதில் மிஸ்ஸிங் லெட்டர்லாம் நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி அப்போயே நம்ம கொடுத்தாங்க. ஒவ்வொரு ஏலியனோட நேமையும் இடையில ஏதாச்சும் ஒரு 2-3 லெட்டர் மட்டும் கொடுத்துட்டு பாக்கியெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அதில் நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸ்ட்ரா ரேட்டு, ஸ்டிங் ஃப்ரை, அப்கிரேடு, வைல்ட் மட்டு. கண்டிப்பாக இது உங்களுக்கு பேர்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ அடுத்ததில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இதை மாதிரி நம்ம எப்போவுமே ஐம் நாட் ரோபோட்னு சொல்லிட்டு நம்ம கூகுளில் நம்ம போட வந்துடுமா, அதே மாதிரி தான் இதில் இந்த இறகுலாம் எங்கே இருக்குது, ஐஸ் எங்கே இருக்குது, இந்த ஆம்னிட்ரிக்ஸ் சிம்பிள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்பாங்க. அது கீழே நம்ம கொடுக்கணும். கீழே கொடுத்துருக்கோம். இதே மாதிரி ஆப்ஷன் தான் இதை ஃபில்அப் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா, அவங்க கொடுத்துருக்க நம்பர்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும் எங்கே இருக்குது எது இருக்குன்ட்டு. ஓகே, அதே மாதிரி தான் 8329 பார்த்தீங்கன்னா இங்கே சென்டராக இருக்குது. இதே தான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இந்த பேலன்ஸ் லெட்டரே நம்ம கண்டுபிடிக்கிறது தான் இந்த பாட்டோட பசில்ஸு. ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆம்னிட்ரிக்ஸ் மூலயமா கிராண்ட்பா மேக்ஸை கண்டுபிடிக்கணும். ஸ்டார்ட்டுங்கிற ஆப்ஷன் மூலியமாக வச்சு கண்டுபிடிக்கணும். இல்லை கீ கோடு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். மேலே ஆம்னிட்ரிக்ஸ் மேல் நோக்கி கீழ் நோக்கி வச்சுன்னா அப்பு, அதே சைடில் இருந்துச்சுன்னா லெஃப்ட்டு அண்டு ரைட்டு. அதே மாதிரி தான் டவுன் தான். மேல் நோக்கி வச்சுன்னா இது, அதை வச்சு மூலியமாக நம்ம கண்டுபிடிக்கணும். ஸ்டார்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அது மூலியமாக ரைட்டாக வச்சு நம்ம கிராண்ட்பா மேக்ஸை கண்டுபிடிக்க தான் இந்த பாட்டோட ஒரு பசல். அதான் ஃபினிஷ் பண்ணுறது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா எல்லா ரெகுலராக நம்ம தெரிஞ்சது தான். எங்கேயாச்சும் ஒரு இதை கொடுத்துருப்பாங்க, ஆம்னிட்ரிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த இடத்துல கரெக்டாக கோடு போட்டுவாங்க, எந்த வழியாக போனால் அதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, அங்கங்கே பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருக்கு, ஆனால் எலி கிடைச்ச விஷயங்கள் அதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்பரை கனெக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு இமேஜ் வந்துடும், ஒரு ஏலியன் உருவம் வந்துடும். XLR8 பேக் சைடு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்மளோட ஆன்சர்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஏதாவது டவுட்னா கூட செக் பண்ணிக்கலாம் அந்த டைமில். இப்போ நம்ம கரெக்டாக சொல்கிறோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சில டவுட்டில் இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் இதை பார்த்தா நான் கிளியர் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் 4 புக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்தோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ கிஃப்ட் மாதிரி நம்ம டிஸ்கிளான்ச்சர் மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க போல இருக்குது. அதில் வாங்கலை, அந்த டைமில் மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, யாராச்சும் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இன்ஸ்டாவில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ அதை நான் போடுறேன். ஓகே, இந்த மாதிரி 90s டாய்ஸ் அவ்வளோ நம்ம போட போகிறோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.